கடன் வாங்குறது இஸ் இன்ஜூரியஸ்னு எல்லாருக்குமே தெரியும். நமக்கு தெரியாத ஒரு கடன் கார்மிக் கடன். பாஸ்ட்ல பண்ண ஆக்ஷன்ஸ் எஸ்பெஷலி அன்ஃபினிஷ்ட் ஆர் நெகட்டிவ் ஒன்ஸ் இப்போ உங்க லைஃப்ல எக்கோ ஆகுதா, அதுதான் கார்மிக் டெட்ஸ். எக்ஸாம்பிள், ஒரு ரிலேஷன்ஷிப்ல சேம் இஷ்யூஸ் ரிப்பீட் ஆகுறது, மணி வரும் ஆனா சஸ்டெயின் ஆகாம இருக்கிறது, அன்சக்சஸ்ஃபுல் கெரியர், இதெல்லாம் தாங்க. உங்களுக்கு புரியாம இருக்கிற லைஃப் பேட்டர்ன்ஸ், ஃபெயிலியர்ஸ் ஆர் ரெபிடேட்டிவ் பெயின் இந்த கார்மிக் டெட்ஸ்னால தான். அதுதான் ரிசல்ட் ஆஃப் அன்பெய்ட் கார்மிக் டியூஸ்னு கூட சொல்லலாம். ஆஸ் அ டெரிஃபிக் ஷாக் இது உங்க மேனிஃபெஸ்டேஷனை அஃபெக்ட் பண்ணுது. மேனிஃபெஸ்டேஷன் இஸ் நாட் ஜஸ்ட் ஆஸ்க், பிலீவ் அண்ட் ரிசீவ். நீங்க கார்மிக் டெட்ஸை பேலன்ஸ் பண்ணலனா உங்க மேனிஃபெஸ்டேஷன் பிளாக் ஆயிடும். ஐயோ இதுக்கு சொல்யூஷனே இல்லையான்னு பதறாதீங்க. கர்மா பேலன்ஸ் பண்ண ஈஸியஸ்ட் மெத்தட், ஹெல்ப் சம்ஒன் செல்ஃப்லெஸ்லி, ஸ்பீக் ட்ரூத், அவாய்ட் காசிப்ஸ் அண்ட் மெடிடேஷன் ஆர் சாண்ட் பண்ணுங்க. நீங்க மேனிஃபெஸ்ட் பண்றது நடந்தே ஆகணும்னா குட் ஆக்டிவிட்டீஸ்னால உங்க கர்மாவை ரீபில்ட் பண்ணுங்க.